எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதிம் வியாசம் ததோ ஜயமுதீரயேத். நஷ்டப்ராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் भवत्य उत्तम श्लोके भक्तिर्भवति नैस्तिकी। ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा गदामह्यं तदा स्वपदान्तिकम्। हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेशा गोपिकान्त राधकान्त नमस्तुते। तप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छकल्पतारुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितनां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौरभक्तवृंद। हरे कृष्णा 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे। அப்போ நாம் இப்போ 70வது அத்தியாயத்துக்கு வந்திருக்கோம் இல்லையா? ஓ, யார் வாசிக்க போறீங்க? எல்லாரும் கையை எடுங்க. ரெண்டு பேராகிராஃப் வாசிங்கோ. ஸோ தட் ஒரு ரவுண்ட் முடிஞ்சாக்கா மீண்டும் இன்னொரு ரவுண்டு நீங்க எடுத்து வாசிங்க. ஓகே ஓகே, எல்லாருமே ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி எடுத்துட்டு வாசிங்கோ. ஹரே கிருஷ்ணா. எஸ், ஜெயந்தி மாதாஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அத்தியாயம் 70. கிருஷ்ணரின் தினசரி நடவடிக்கைகள். புருஷோத்தமனாகிய முழுமுதற் கடவுள் காரியம் எதுவும் செய்வது இல்லை என்று வேத மந்திரங்களிலிருந்து நாம் அறிகிறோம். நதஸ்ய காரியம் கிரணம் ச வித்யதே. முழுமுதற் கடவுள் செய்வதற்கான காரியம் எதுவும் இல்லை என்றால் பகவானின் லீலைகளை பற்றி என்ன சொல்வது? கிருஷ்ணரை போல் வேறு யாரும் செயலாற்ற முடியாதென்பது முந்தைய அத்தியாயத்திலிருந்து தெளிவாக தெரிய வருகிறது. இந்த உண்மையை நன்றாக கவனத்தில் கொள்ள வேண்டும். பகவானின் செயல்களை பின்பற்றி நடக்க வேண்டும். ஆனால் அவற்றை நகல் செய்ய முயற்சிக்க கூடாது. உதாரணமாக, கிருஷ்ணரை பற்றி ஆச்சாரிய குடும்பஸ்தனாக வாழ முயற்சிக்கலாம். ஆனால் கிருஷ்ணரை போலவே பல உருவங்களில் வியாபகம் செய்வது சாத்தியமல்ல. எனவே கிருஷ்ணர் மனிதனாக உருவெடுத்த போதும் முழுமுதற் கடவுளின் நிலையிலேயே இருக்கிறார் என்பதை நாம் எப்போதும் நினைவில் கொள்ள வேண்டும். சாதாரண மனிதனாக கிருஷ்ணர் தம் மனைவியருடன் வாழ்ந்த வாழ்க்கை முறைகளை நாம் பின்பற்றலாம். ஆனால் அவரை போல் 16,000 மனைவியரை பெற்றிருப்பது சாத்தியமல்ல. அதாவது அவர் காட்டிய வழியில் நாமும் ஆதர்ச கிரகஸ்தர்களாக வாழ முயற்சிக்கலாம். ஆனால் அவரை எவ்வகையிலும் நகல் செய்ய முற்படலாகாது. பகவான் கிருஷ்ணர் தாம் 16,000 மனைவியருடன் சயனித்திருந்தாலும் சூரியோதயத்திற்கு 3 மணி நேரத்துக்கு முன்பாகவே எழுந்து விடுவார். இயற்கையின் ஏற்பாட்டின்படி பிரம்ம முகூர்த்த நேரத்தில் கோழி கூவி நம்மை எழுப்புகிறது. காலையில் கோழி கூவியவுடன் படுக்கையை விட்டு எழ வேண்டும் என்பது நியதி. கோழியின் குரல் கேட்டதும் கிருஷ்ணர் படுக்கையை விட்டு எழுந்து விடுவார். ஆனால் அவ்வாறு எழுவது அவரின் மனைவியருக்கு பிடிக்கவில்லை. அவரிடம் மிகுந்த பிரியம் கொண்டிருந்த மனைவியர் எப்போதும் அவரை தழுவி படுத்திருப்பதையே விரும்பினார்கள். அதனால் கோழி கூவியதும் கிருஷ்ணரின் மனைவியர் மன வருத்தத்துடன் கோழியை சபிப்பார்கள். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. எஸ், நெக்ஸ்ட் சேதுலட்சுமி மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணரின் மனைவியர் ஒவ்வொருவரின் மாளிகையின் தோட்டத்திலும் பாரிஜாத மலர்கள் பூக்கும். கிருஷ்ணர் தேவலோகத்தில் இருந்து பாரிஜாத மரங்களை கொண்டு வந்ததும் மாளிகையில் நட்டு வைத்ததும் நினைவிருக்கலாம். அதிகாலையில் மந்த காற்று பாரிஜாத மலரின் நறுமணத்தை தாங்கி வரும். அதிகாலையில் படுக்கையை விட்டு எழும் கிருஷ்ணர் பாரிஜாத மலரின் நறுமணத்தை நுகர்ந்து மகிழ்வார். இந்நறுமணத்தை நாடும் வண்டுகள் ரிங்காரம் இடும், பறவைகள் இன்னிசையை எழுப்பும். இவை எல்லாமுமாக கிருஷ்ணரின் புகழை பாடும் கானமாக ஒலிக்கும். பிரம்ம முகூர்த்தம் ஒரு நாளில் மிக சிறப்பான வேலை என்பதை ருக்மணி தேவி அறிந்திருந்தாலும் அந்த நேரம் படுக்கையிலிருந்து எழுந்து அவளை விட்டு பிரிந்து விடுவார் அல்லவா? பிரம்ம முகூர்த்தம் தோன்றியதும் கிருஷ்ணர் படுக்கையிலிருந்து எழுந்து விடுவார். கிருஷ்ணரை போல் பிரம்ம முகூர்த்த வேளையில் விழித்தெழுவதை ஒவ்வொரு கிரகஸ்தனும் கடைபிடிக்க வேண்டும். படுக்கையிலிருந்து எழுந்ததும் கிருஷ்ணர் முகம், கை, கால்களை அலம்பிக்கொண்டு தம்மை தாமே தியானிப்பார்.
தியானித்திருப்பார். நாமும் அதுபோல் நாமே தியானித்திருக்க வேண்டும் என்பதல்ல. நாம் கிருஷ்ணரை தியானித்திருக்க வேண்டும். அதுவே உண்மையான தியானம். கிருஷ்ணர் தாமே கிருஷ்ணர். எனவே பிரம்ம முகூர்த்தத்தில் நாம் ராதா கிருஷ்ணரை தியானிக்க வேண்டும் என்று அவர் நமக்கு உபதேசித்தார். அவ்வாறு நாம் செய்தால் கிருஷ்ணர் மிகவும் திருப்தி அடைவார். பிரம்ம முகூர்த்தத்தில் ராதா கிருஷ்ணரை தியானிப்பது நமக்கும் பரம இன்பத்தை அளிக்கும். பிரம்ம முகூர்த்தத்தில் விழித்தெழுந்து கிருஷ்ண உணர்வில் ஈடுபட வேண்டும் என்பதை ருக்மணி தேவியும் கிருஷ்ணரும் தம் உதாரணத்தால் மனித சமுதாயம் முழுவதற்கும் உணர்த்தினர். ராதா கிருஷ்ணரின் நித்திய ரூபங்களை தியானிப்பதற்கும் ஹரே கிருஷ்ண மகா மந்திரத்தை உச்சாடனம் செய்வதற்கும் எந்தவித வித்தியாசமும் இல்லை. கிருஷ்ணரை பொறுத்தவரை அவர் தம்மைத்தாமே தியானிக்க வேண்டியிருந்தது. பிரம்மன், பரமாத்மா அல்லது முழுமுதற் கடவுளுடன் உணர்வை ஈடுபடுத்துவது தியானத்தின் நோக்கம். ஆனால் கிருஷ்ணரே இம்மூன்றும் ஆவார். அவர் முழுமுதற் கடவுளாகிய பகவான் பரமாத்மா, அவரின் முழுமையான அம்சம். அவரின் பரமான சரீரத்தில் இருந்து வெளிப்படும் ஜோதி பிரம்ம ஜோதியாகும். எனவே எப்போதும் கிருஷ்ணர் ஒருவரே, அவரில் வேறுபாடு இல்லை. இதுவே கிருஷ்ணருக்கும் ஒரு சாதாரண மனிதனுக்கும் உள்ள வேறுபாடு. சாதாரண மனிதனுக்கு பல வேறுபாடுகள் உள்ளன. ஒரு சாதாரண மனிதன் தன் உடலில் இருந்து வேறுபட்டவன். அவன் உடலிலும் பல்வேறு அங்கங்கள் உள்ளன. நமக்கு கைகளும் கால்களும் உண்டு. ஆனால் கைகள் கால்களைப் போல் இல்லை. கை காலை போல் செயல்பட முடியாது. கால் கைகளை போல் இயங்க முடியாது. கண்கள் காதுகளை போல் கேட்க முடியாது. காதுகள் கண்களை போல் பார்க்க முடியாது. இந்த வித்தியாசங்கள் ஸ்வத்ய வித்ய எனப்படும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஒரே நிமிஷம், நான் இது விளக்கத்தை கொடுக்குறேன். காலையில ஒரு நிமிஷம். காலையில பாகவதம் கிளாஸ் பிரேமா மாதாஜி எடுக்கும் பொழுது செகண்ட் canto 3rd chapter 37 ஸ்லோகா Your devotion change in heart. I think one of the sloka, second canto, 17th sloka, 3rd chapter, 17th. Correct. So இன்னைக்கு ஒரு டாபிக், இது லிட்டில் பிட் சிமிலர், அதாவது இந்த டாபிக்கோட கனெக்ட் பண்ணியிருக்கிறதுனால நான் இந்த டாபிக்கை எடுக்கணும்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ நாங்கள் இந்த 545 கிளாஸில் 5th canto படிக்கிறோம். உங்களுக்கு நிறையவே டெய்லி வந்து அங்கே சொல்கிறது எல்லாமே மெயின் பாயிண்ட்ஸ் எல்லாம் உங்களுக்கு ஆல்ரெடி, ஏன்னா எனக்கு எவ்வளோ ஞாபகம் இருக்கோ அதெல்லாம் உங்களுக்கு சொல்லிடணும்னு நினச்சி கிளாஸ் வந்த பிறகு நான் அதுவும் ஒரு செஷனாக கொடுத்துட்றேன். ஆனாலும் நாம் பகவானுக்கும் நமக்கும் வந்து எவ்வளோ வித்தியாசங்கள் அப்படிங்கிறத வந்து கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும் இல்லையா? ஸோ பகவானுக்கு நிறைய பேர் வந்து காப்பி அடிக்கக்கூடிய செயல்கள், வி ஷுட் நெவர் காப்பி. ஸோ ஈவன் ஆச்சாரியர்கள் கூட நம்ம காப்பி பண்ண முடியாது. ஓகே, ஒன்லி அவங்களுடைய ஃபுட் ஸ்டெப்ஸ், அவங்க என்ன ஃபாலோ பண்ணாங்களோ அதில் நமக்கு எவ்வளோ முடியறதோ அவ்வளோதான் நம்மளால பண்ண முடியும் இல்லையா? நம்ம அதுக்கேற்றவாறு இன்டெலிஜென்ஸ் இல்லையா, அதற்கேற்றவாறு மனப்பக்குவம் இருக்கணும். இது எல்லாமே ஒருத்தரை போல ஒருத்தர் கண்டிப்பா அதாவது செயல்பட முடியாது. ஸோ அவங்கவுங்களுக்கு இருக்கக்கூடிய கெப்பாசிட்டிக்கு ஏற்றவாறு இல்லையா, ஏன்னா ஒவ்வொருத்தருடைய கர்ம பலன் வேறு, ஒவ்வொருத்தருடைய இயல்புகள் வேறு. ஸோ ஒருத்தர் போல ஒருத்தர் கண்டிப்பா செயல்பட முடியாது இல்லையா? அப்படி இருக்கும் பட்சத்துல வந்து அவங்களுக்கு முடியறத வந்து they will be doing. ஸோ அதனால் காப்பி ஃபுல்லா பண்ண முடியாது. இப்போ சிவபெருமான் வந்து நான் அதாவது ஆலகால விஷயத்தை குடிச்ச நீலகண்ட ஆனாரன்னு சொல்லிட்டு நம்ம வந்து அதை குடிக்க முடியுமா இல்லையா? கண்டிப்பா முடியாது. ஏன்னா இந்த சிவபக்தர்கள் சில பேர் பார்த்தீங்கன்னா நார்த்ல எல்லாமே இந்த குளிருக்காக வந்து அதாவது புகை பிடிக்கிறது, கஞ்சா குடிக்கிறது, இதெல்லாமே செய்யறாங்க இல்லையா? ஸோ கேட்டா இதெல்லாமே சிவனடியார்கள் வந்து செய்யக்கூடிய செயல்கள் தான் அப்படிங்கிறத வந்து அதாவது அவங்களுடைய செயல்களுக்கு வந்து ஒரு என்ன சொல்லுவாங்க, அடிச்சு சொல்லி இதுதான் ரைட்டுங்கிற ஒரு இதுக்கு எடுத்துட்டு வருவாங்க. அது தவறு. இட்ஸ் வெரி வெரி ராங் இல்லையா? சிவபெருமானை கூட காப்பி பண்ண முடியாது.
சிவபெருமானை போல உட்கார்ந்து தியான பயிற்சியிலையும் யாராலையும் உட்கார முடியாது. இஸ் a யோகி இல்லையா? ஸோ அந்த அளவு ஆதி யோகின்னு கூட சொல்றாங்க இல்லையா? இஸ் a யோகி. ஸோ அவர் வந்து யோகத்துல வந்து மேன்மையான நிலையை கண்டவர். ஸோ அவரை மாதிரி இறைவனை வந்து சேவிக்க யாராலுமே முடியாது. இஸ் த கிரேட்டஸ்ட் வைஷ்ணவா அப்படிங்கிறத வந்து நிறைய இடங்கள்லயுமே வந்து நம்ம பிரபுபாதர் வந்து ரெஃபரன்ஸ் கொடுத்துருக்காரு. அது போல பகவானுடைய செயல்களை நாம வந்து நம்ம புரிஞ்சுக்க முயற்சி பண்ணணும். ஒரு வாழ்க்கையில வந்து நாம என்ன பண்ணணும்ன்றதுக்காக பகவான் இதெல்லாம் நமக்கு செய்து காட்டின்னு இருக்கார் அப்படிங்கிறத வந்து தெரிய முயற்சி பண்ணணும். இந்த முதல் இரண்டு பேராகிராஃப்ல பாத்தீங்கன்னா அவர் 18,000, ஏன்னா அதுக்கு முந்தைய அத்தியாயங்கள்ல வந்து நாரத மகரிஷி வந்து பார்த்துட்டு போனார் 16,000 மனைவிமார்களோட, அதாவது 108 மனைவிமார்களோட ஒரே சமயத்துல பகவான் வந்து அந்தந்த அவங்களுடைய அரண்மனைகள்ல இருக்கார் இல்லையா? ஒவ்வொரு வித்தியாசமான செயல்களில் ஈடுபட்டு இருப்பார். ஒரு இடத்துல வந்து பிள்ளைகளோட விளையாடிட்டு இருப்பார், ஒரு இடத்துல வந்து மனைவியோட வந்து பேசிட்டு இருப்பார் இல்லையா? ஒரு இடத்துல வந்து யாரையாவது வரவேற்று கொண்டிருப்பார் இல்லையா? இப்படி ஒன்னொன்னா வந்து அவருடைய செயல்பாடுகள் வந்து ஒரே சமயத்துல அவரால் வந்து பார்க்க முடிஞ்சது நாரத மகரிஷியால. அதனால இறைவனோட நாம் என்றைக்குமே, அதனால நான் கிருஷ்ணரே 16,108 மனைவிமார்கள், நான் ஏன் வந்து நிறைய மனைவிமார்களை வந்து கல்யாணம் பண்ணிக்க கூடாது அப்படின்னு வந்துட்டு கேட்கக்கூடாது இல்லையா? அவரால் ஒரே இடத்துல சார் ஒரே சமயத்துல எல்லா இடத்துலயுமே இருக்க முடிஞ்சது இல்லையா? தட்ஸ் வை இஸ் a யோகேஸ்வரா, அதாவது மாஸ்டர் ஆஃப் யோகி. அதனால அவரால் அந்த சித்திகள் எல்லாமே அவர்கிட்ட, இஸ் த மாஸ்டர் ஆஃப் ஆல் த சித்திஸ், அதனால அவரால் செய்ய முடியும். மேலும் நாம எல்லாமே வந்து நம்ம ஒரு தியான பயிற்சியிலையோ, காலையில உங்களுக்கு சொன்ன மாதிரி தியான பயிற்சி செய்யணும்னா நம்முடைய சித்திகளை நாம அபிவிருத்தி செய்து கொள்றதுக்காக தான். மெஜாரிட்டியாவே நாம செய்யக்கூடிய செயல்கள் எல்லாமே இந்த பிரபஞ்சத்துல முதல்ல ஆரம்பத்துல நம்முடைய சுயநலத்திற்காக தான் நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோமே, அதுக்கப்புறம் தான் பொதுநலமே வரும். ஒரு அளவுக்கு பக்குவம் வந்த பிறகுதான் பொதுநலத்தை பத்தி கூட நம்ம யோசிக்க ஆரம்பிப்போம். எது வரைக்குமே நமக்கு அந்த பக்குவம் வரலையோ அது வரைக்கும் நாம சுயநலமா தான் எல்லாமே செஞ்சுட்டு இருப்போம். இது மனிதனுடைய, அதாவது இயற்கையில இருக்கக்கூடிய குணம். சோ இந்த 16,100 மனைவியாமாருடன் வந்து பகவான் வந்து 3 மணிக்கே எழுந்துக்குவாராம். நாம எல்லாரும் கூட 3:30 இந்த மாதிரி எழுந்துக்கிறோம் இல்லையா? ஸ்டில் அதுக்கப்புறம் எழுந்த பிறகு கூட மறுபடியும் கொஞ்சம் தூக்கம் வர மாதிரி ஆயிடுறது, டயர்ட் ஆயிடுறோம் இல்லையா? ஏஜிங் ஃபேக்டரால சில சமயத்துல முடியறது இல்லை எழறதுக்கு இல்லையா? சில சமயத்துல 2:30 மணிக்கே கூட எழுந்துருவோம். ஒரு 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 நிலை போல நம்முடைய உடல் வந்து நமக்கு ஒத்து வரதில்லை. இதுல இருந்து ஒண்ணு மட்டும் நல்லாவே புரிய ஆரம்பிக்கிறதுனா, ரொம்ப வயோதிகமானவங்களை நம்ம எதுவும் சொல்ல முடியாது. ஆனா ஓரளவுக்கு வயோதிகம் இருக்கிறவங்களுக்கு, உடல் உபாதைகள் அற்றவர்களுக்கு இதெல்லாமே கண்டிஷன் அப்ளை. ஸோ அவங்களுக்கு ஏன் இது வந்து ஒரு நிரந்தரமா செய்ய முடியலன்னா, அவங்களுடைய சாதனையில வந்து அவங்க செய்யக்கூடிய சாதன பக்தியில வந்து, அதாவது கரெக்டா ஃபாலோ பண்ணல, எங்கேயோ அவங்க வந்து சம்திங் டீவியேஷன் இருக்கு அப்படிங்கறத வந்து அவங்க வந்து செக் பண்ணணும். தட் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட். நாம செய்யக்கூடிய சாதனை போக்கஸ்டா பகவானுடைய திருப்பாதங்களை எண்ணிக்கொண்டு நாம ஜபங்களை சொல்லும் பொழுது நம்ம காதால கேட்கக்கூடிய அந்த நிலை நமக்கு ஏற்பட்டதுன்னா கண்டிப்பா தட் இஸ் த வே ஆஃப் சாண்டிங், அட்டென்டிவ் சாண்டிங். அதை விடுத்துட்டு நாம இன்னட்டென்டிவ் சாண்டிங் எல்லாம் பண்ணோம்னா நமக்கு வந்து பக்குவம் என்பது இருக்காது. அதனால வந்து நாம இந்த பக்தி பாதையிலேயே வந்து நிறைய தடை கற்களோட தான் நம்மளால செயல்படுத்த முடியும். அதுல ஒண்ணுதான் தூக்கம் வர்றது, அதுல ஒண்ணுதான் நம்மளால வந்து எழுந்திருக்க முடியறது இல்ல. இப்ப மேலும் நம்ம காலையில மங்களாரத்தி எத்தனை பேர் எழுந்து நம்ம மங்களாரத்தி பாக்குறோம். நம்ம இஸ்கான் மேங்களூர்ல பாக்கலனாலும் பரவாயில்ல, அட்லீஸ்ட் நம்ம மாயாப்பூர்லயாவது பார்க்கலாம் இல்லையா? எங்கேயாவது ஒரு இடத்துல நம்ம அசோசியேஷன் கண்டிப்பா. இப்ப பிருந்தாவனம் நம்ம கிருஷ்ண பலராம் டெம்பிள் காலையில அங்க ரொம்ப அற்புதமா அவங்க பண்றாங்க இல்லையா? விபாவரி சேஷா. சோ அதையும் நம்ம பார்க்கலாம். இட்ஸ் அப் டு அஸ் ஒன்லி. ஏன்னா 4 மணிக்கே பிரபுபாதருடைய, அதாவது நம்ம ஃபர்ஸ்ட் குரு அஷ்டகம் வந்து காலையில பாடிடுவாங்க. பிரபுபாதருடைய சமாதி இருக்கிறதுனால அங்க பாடிடுவாங்க. அதனால நம்ம விபவரி சேஷம் அங்க பாடுறாங்க. இது நம்ம வந்து ஏன் நம்ம விருந்தாவனம் போனப்ப நம்ம டெய்லி அந்த 3:45 4 மணிக்கெல்லாம் கிளம்பி போய் நம்ம தரிசனம் பெற்று வந்துட்டு இருந்தோம் இல்லையா? சோ அந்த முகூர்த்த நேரத்துல கண்டிப்பா எழணும். இங்க பகவான் செய்ய வேண்டிய வேலை எதுவுமே கிடையாது. ஆனாலும் அவர் செயல்பட்டு கொண்டுதான் இருக்கிறார், எப்பவுமே செயல்பட்டு இருக்கார். அவரால் படைக்கப்பட்ட எக்ஸாம்பிள் சூரிய பகவான் இல்லையா? சூரிய பகவானுடைய அந்த கேண்டோ எடுத்துட்டோம்னா ரொம்ப அழகான கேண்டோ அது, 5th கேண்டோல. ஓகே,
மூமெண்ட்ஸ் ஆஃப் சன் அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்கப்பட்டிருக்கு. ரிலேட்டிவ் இம்பெட்டஸ் இன்னைக்கு 20 I think movements of sun, movements of orbits of the planets இல்லையா. அதாவது சூரியன் வந்து வடக்குல இருந்து தெற்கும் தெற்குல இருந்து வடக்கும் ஒரு சர்க்கிள் வருது. அதுதான் வந்து ஒரு வருஷம், ஒரு சம்பத்சரம் இல்லையா. பாதி நாள் வந்து 6 மாசம் வந்து உத்திராயணம், 6 மாசம் வந்து தட்சிணாயனம். சோ அவன் தன்னையே சுற்றி கொண்டே அவன் வந்து அந்த ரவுண்ட் அடிச்சுட்டு வரான். ஆனா சூரியனை சுற்றக்கூடிய கிரகங்கள் தன்னையும் சுற்றி கொண்டு சூரியனையுமே சுற்றி கொண்டு ஒரு வட்டத்துல வந்து வரும் இல்லையா. சோ இப்படி நம்ம இந்த இது பார்க்கும் பொழுது இந்த இடத்துல ரொம்ப அழகான ஒரு ஸ்லோகம். The original cause of cosmic manifestation is the Supreme Personality of Godhead, Narayana. When great saintly person fully aware of Vedic knowledge offered prayers to the Supreme Person. So இந்த இடத்துல நாராயணா, அதாவது நாராயணா அப்படிங்கிறதுக்கு என்னன்னா சூரிய நாராயணர் வந்து அதாவது பகவானுடைய இரு கண்கள் அப்படிங்கிறதையும் நம்ம படிச்சுட்டு வரோம் இல்லையா. அதுல நாராயணர் he descended to his material world in the form of sun. நாராயணர் எந்த விதமா வர சூரியனாக வருகிறார் to benefit all the planets and purify the fruitive activities இல்லையா. அதாவது பலன் கருதும் நமக்கு எல்லாமே மோட்சத்திற்கான மார்க்கத்தை வந்து ஏற்படுத்தி கொடுக்கறது யாரு, அதாவது இந்த இடத்துல வந்து சூரியனுடைய பிரகாசம். காலையில எழுந்த உடனே நாம சூரியனை வந்து நம்ம சேவிக்கிறோம் இல்லையா, கண்டிப்பா சூரிய நமஸ்காரம் செய்யணும். ஸோ மேலும் ஒரு சூரியன் இந்த 14 லோகங்கள். he divided him into 12 parts. அவரையே 12 பாகங்களாக அவர் வந்து அதாவது பிரித்து and created seasonal forms. அதுதான் 12 கட்டங்கள் ஜாதகத்துல. ஓகே, ஸோ இப்ப சித்திரை மாசம் அதுதான் வந்து வசந்த காலம், அங்கிருந்து தான் தொடங்கும். In this way he created the seasonal qualities such as eat, cold and so on அப்படின்னு சொல்லிட்டு வருது. According to the system of 4 varnas and 4 ashramas, people generally worship Supreme Personality of Godhead Narayana, who's situated as the sun god இல்லையா. அதாவது சூரிய நாராயணர் யாருன்னா நாராயணர் தான் வந்து சூரிய கடவுளாக வருகிறார். With a great faith they worship Supreme Personality of God as super soul according to the ritualistic அக்னிஹோத்திர ஹோமம் எல்லாம் பண்றாங்க வேத சாஸ்திரங்கள் பிரகாரம் இல்லையா. And similar higher and lower fruitive acts and according to the process of mystico. In this way they very easily attain the ultimate goal of life. இந்த ultimate goal of life எப்படி அடையறோம் இல்லையா. இப்போ ஒரு டவுட் வரும், இது ஒரு கான்ட்ரவர்ஷியலான ஒரு செயல் இல்லையா. என்ன கான்ட்ரவர்ஷியல்? சோ நம்ம சிவனை வணங்கினாலும் பிரம்மரை வணங்கினாலும் நாம் அந்தந்த லோகத்துக்கு தான் போவோம் இல்லையா. இப்ப சூரியனை மட்டும் வணங்கினா நாம எப்படி அல்டிமேட் கோல் ஆஃப் லைஃப் அட்டைன் பண்ண முடியும் அப்படின்னு ஒரு கொஸ்டின் கண்டிப்பா எல்லாருக்கும் வரும். இது ஒரு பிரபுவும் கேட்டார் இன்னைக்கு. ஓகே, ஏன்னா அது ஒரு அஃபென்ஸ் இல்லையா. இட் இஸ் நம்ம யாரை வணங்கினாலும் நம்ம வைகுண்டம் போவோன்றது வந்து இட் இஸ் அன் அஃபென்ஸ் ஆக்சுவல். ஸோ இல்லையா, யாரை வணங்கினா நம்ம யாரை வணங்குறோமோ அவர்கள் இருக்கக்கூடிய ஸ்தலத்திற்கு தான் நம்ம போக முடியும். அது சூரியனை வணங்கும் பொழுது இந்த இடத்துல என்ன வருதுன்னா அதாவது சூரிய கடவுளை வணங்கும் பொழுது நமக்கு இறைவனை வணங்கக்கூடிய பிராப்தத்தை பெறுகிறோம். ஸோ அதுதான் வந்து இந்த 2.3.17 ஸ்லோகத்துல வந்து சொல்லப்பட்டிருக்கக்கூடிய வியாக்கியானம். ஸோ சூரியன் ஏன் அப்படி சூரியனுக்கு அந்த மாதிரியான ஒரு காலங்கள், நம்ம ஏன் மற்ற கடவுளுக்கெல்லாம் அந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டி இல்லையா, பிற கடவுள்களை வணங்கினா நம்ம பின்னாடி வந்து பகவானை சேவிக்க முடியாதா அப்படின்னா சூரியன் இஸ் டைரக்ட்லி இஸ் ஆக்சுவலி இல்லையா. பகவானே ஸ்வயம் வந்து அவரே சூரிய கடவுளாக வருகிறார். மேலும் அவர் வந்து அவர் வந்து கால ரூபத்துல வர்றார். சூரியன் எந்த ரூபத்துல வர? கால ரூபம் இல்லையா. இந்த இடத்துல அதாவது பை ரைசிங் அண்ட் பை செட்டிங் த சன் டிக்ரீசஸ் த டியூரேஷன் ஆஃப் லைஃப் ஆஃப் எவ்ரிவன் இல்லையா. நம்ம இன்னைக்கு நம்முடைய வயசு என்னவோ, நேத்து ராதிகா மாதாஜியோட பிறந்த நாள் இல்லையா. அவங்களுக்கு ஒரு பர்டிகுலர் ஏஜ் முடிஞ்சு இன்னொரு ஏஜ் அதாவது ஸ்டார்ட் ஆயிருக்கு இல்லையா. ஸோ அவங்களுக்கு அந்த ஃபார் எக்ஸாம்பிள் அவங்க ஒரு 47-48 இயர்ஸ் ஓல்டுனா அப்ப அந்த 48 இயர்ஸ் ஓல்டு ஆயிடுச்சு, இப்போ 49th பர்த்டே வந்தாச்சு இல்லையா. எக்ஸாம்பிள் ஐம் டெல்லிங். அது மாதிரி ஒவ்வொரு நாள் நம்ம வந்து இழந்துட்டே இருக்கும் பொழுது நம்முடைய ஆயுட்காலத்துல வந்து அதாவது குறைய ஆரம்பிக்குது. ஸோ இது எதனோட வந்து எவ்வாறு இணைக்கப்பட்டிருக்கு? நம்முடைய அதாவது சுவாசத்தோட
நாம் நினைக்கிறோம் நமக்கு நாட்கள் வயது எல்லாமே வருடக்கணக்கில் வச்சுதான் நம்ம எல்லாம் உயிர் வாழறோம்னு நினைக்கிறோம். உண்மையிலே அது கிடையாது. நம்முடைய சுவாச சைக்கிள் இல்லையா? ஸோ ஒருத்தர் வந்து ஸ்பிரிச்சுவலி எலிவேட்டடா இருக்கிறவங்களுடைய ஆயுட்காலம் எப்பவுமே நீண்டதா இருக்கும். அதே மாதிரி வந்து ரொம்பவுமே சென்ஸ் கிராட்டிபிகேஷனோட இருக்கக்கூடியவங்களுடைய வயசு வந்து குறைய ஆரம்பிக்கும். ஏன்னா அவங்களுடைய அந்த அந்த நிலை வந்து பாத்தீங்கன்னாக்கா எதனாலன்னா நம்பர் ஆஃப் இன்ஹலேஷன் அண்ட் எக்ஸலேஷன் வந்து அதிகமா இருக்கும். வியாதிகள் இப்ப யாராவது நீங்க ஒரு ஆர்டினரி ஜுரம் வந்தாலே நீங்க அவங்களுடைய சுவாசத்தை நீங்க கண்டிப்பா பார்க்கலாம் இல்லையா? உட்சுவாசம் வெளி சுவாசம் வந்து நமக்கு சுலபத்துல நமக்கு நல்லாவே தெரிய வரும். இப்போ நம்ம நார்மலா ஒரு வாட்டி நம்ம வந்து உட்சுவாசம் வெளி சுவாசம் எடுக்கக்கூடிய அந்த காலகட்டத்துக்குள்ளேயே அவங்க 4 வாட்டி எடுக்க ஆரம்பிச்சிடலாம். ஸோ நம்பர் ஆஃப் சைக்கிள்ஸ் என்ன ஆகுது, நமக்கு இன்ஹலேஷன் எக்ஸலேஷன் வந்து குறைய ஆரம்பிக்குது. அதனாலதான் வியாதி வயோதிகம் எல்லாமே நமக்கு வந்து நம்பர் ஆஃப் சைக்கிள்ஸ் வந்து பாத்தீங்கன்னா குறைய ஆரம்பிச்சதுனால தட் இஸ் நமக்கு டெத் வந்து சீக்கிரமாவே வர்றதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி. அதனால இந்த வியாதிகள் இந்த அதாவது பௌதிகவாதியாகவே கடைசி வரைக்குமே இருந்து ஒன்லி போகியாகவே வாழ்ந்தவர்கள் வந்து மிக சீக்கிரத்துல வந்து வயோதிகம் அல்லது வியாதியால வந்து துன்பப்பட்டு அவர்கள் வந்து இந்த பிரபஞ்சத்தை விட்டு நீங்குவாங்க. ஆனா அதே ஒரு யோக நிலையில இறைவனுக்கு தொண்டு புரியக்கூடிய அந்த ஒரு நிலையில வந்து செயல்படக்கூடியவர்கள் அவங்களுடைய ஆயுட்காலம் ஆரோக்கியம் எல்லாமே வந்து இன்டர் ரிலேட்டட். ஸோ அவங்க வந்து நல்ல ஒரு நிலையிலே இருப்பாங்க. இது வந்து நம்ம இதை பிரிச்சுக்கணும் இல்லையா? ஏன்னா அவர்களுடைய மனப்பக்குவம் வந்து அவங்கள வந்து அந்த நிலைக்கு ஸோ ஸ்டெபிலிட்டி ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ போத் பை ரேசிங் அண்ட் பை செட்டிங் த சன் டிக்ரீசஸ் த டியூரேஷன் ஆஃப் லைஃப் ஆஃப் எவ்ரி ஒன் இல்லையா? நம்ம ஆயுட்கால குறைக்கிறோம் except one who utilizes the time by discussing the topics of all good personality of God. ஸோ அதனால்தான் நம்ம எல்லாருமே சாது சங்கத்துல எப்பவுமே இணைஞ்சு இருக்கணும் இல்லையா? சிரவணம் கீர்த்தனம் ஸ்மரணம் வந்து நம்ம கண்டிப்பா பண்ணணும். ஸோ இங்கே this verse indirectly confirms the greater importance of utilizing the human form of life to realize our lost relationship with the Supreme இல்லையா? by accelerating the டிவோஷனல் சர்வீஸ். அதாவது ஊக்குவிச்சுக்கணும், நமக்கு நாமே ஊக்குவிப்பு எடுத்துட்டு வரணும் இல்லையா? திருத்தொண்டு பண்ணும் பொழுது மட்டும்தான் உங்களுக்கு நிம்மதி என்பது இருக்கும், அமைதி என்பது இருக்கும். மற்றபடி நம்ம வெறுமனே பௌதிக செயல்கள் இருந்தா ஒரு டைம் போல நம்முடைய மனசு வந்து ஸ்திரப்படுத்தி கொள்ள முடியாது. ஸோ டைம் அண்ட் டைட் வெயிட் ஃபார் நோ மேன் இல்லையா? அலையும் காலமும் எந்த ஒரு மனிதனுக்குமே காத்திருக்காரு இல்லையா? நம்ம கடற்கரை ஓரம் போய் நின்னா அலை தானா அடிச்சுட்டு வரும், அது தானா அது பாட்டு போகும். எந்த அலையாவது நிக்குதா? நிக்காது, யாருக்காகவே நிக்காது. அது போல காலமும் யாருக்கும் நிக்காது. So the time is indicated by the sunrise and sunset will be uselessly wasted if such time is not properly utilized for the realization realizing identification of spiritual values. ரொம்ப அழகான ஒரு லைன் வருது. ஓகே, யார்கிட்ட தமிழ் புக் இருந்தா கொஞ்சம் எடுத்து வாசிச்சீங்கன்னா நல்லா இருக்கும். மாதாஜி என்கிட்ட இருக்கு மாதாஜி, சர்வ நன்மை பயக்கும் முழுமுதற் கடவுளை பற்றிய விஷயங்களை உரையாடுவதில் காலத்தை பயன்படுத்துபவனை தவிர மீதமுள்ள ஒவ்வொருவரின் ஆயுளையும் சூரியனானது உதயத்தாலும் அஸ்தமிப்பாலும் குறைத்து விடுகிறது. பொருளுரை: பக்தி தொண்டின் மூலம் பரமபுருஷனுடனான நமது இழந்த உறவை உணர்வதற்காக மனித வாழ்வை பயன்படுத்துவதன் அவசியத்தை இப்பதம் மறைமுகமாக உறுதிப்படுத்துகிறது. காலமும் வெள்ளமும் எவருக்காகவும் காத்திராதே. எனவே சூரிய உதயத்தாலும் அஸ்தமனத்தாலும் சுட்டி காட்டப்படும் காலத்தை ஆன்மீக முக்கியத்துவத்தை ஆராய்வதற்காக உபயோகிக்கவில்லை எனில் அது வீணாக கழிக்கப்படும். ஆயுட்காலத்தின் சிறு பகுதியை வீணாக்கினாலும் அதற்கு எவ்வளவு தங்கத்தாலும் ஈடுகட்ட முடியாது. உயிர்வாழி அதாவது ஜீவன் தனது ஆன்மீக சொரூபத்தையும் தன் மகிழ்ச்சியின் பிறப்பிடத்தையும் உணர வேண்டும் என்பதற்காகவே மனித வாழ்வு அவனுக்கு வழங்கப்பட்டுள்ளது. ஜீவராசி குறிப்பாக மனிதன் இன்பத்தை தேடுகிறான். ஏனெனில் இன்பத்தில் ஆழ்ந்திருப்பதே உயிர் வாழ்வின் இயல்பு. ஆனால் இன்பத்தை அவன் பௌதிக சூழ்நிலையில் வீணாக தேடி அலைகிறான். பூரண முழுமையின் ஓர் ஆன்ம பொறியாக இருப்பதே ஒரு ஜீவராசியின் உண்மை நிலையாகும். மேலும் ஆன்மீக செயல்களில் அவனால் பூரண ஆனந்தத்தை உணர முடியும். பகவான் பர தத்துவம் ஆவார். அவரது பெயர், உருவம்,
குணம், லீலைகள், பரிவாரம் ஆகியவை அனைத்தும் அவரோடு ஒத்த தன்மை உடையவையாகும். பக்தி தொண்டெனும் சரியான வழியின் மூலமாக மேலே குறிப்பிடப்பட்டுள்ள பகவானின் சக்திகளில் ஏதேனும் ஒன்றுடன் ஒருவன் தொடர்பு கொண்டதும் பூரணத்துவம் அடைவதற்குரிய கதவு உடனே திறக்கப்பட்டு விடுகிறது. அத்தகைய தொடர்பை ஸ்ரீ கிருஷ்ணர் பகவத்கீதையில் 2.40 பின்வரும் சொற்களால் விளக்கியுள்ளார். பக்தி தொண்டு முறையில் மேற்கொள்ளப்படும் முயற்சிகளில் ஏமாற்றமோ இழப்போ இல்லை. அத்தகைய செயல்களின் மிகச்சிறிய ஆரம்பம் கூட பெருங்கடலை போலுள்ள பௌதீக பயங்களிலிருந்து ஒருவனை விடுவிக்க போதுமானதாகும். இரத்த குழாயினுள் புகுத்தப்படும் ஒரு சக்தி வாய்ந்த மருந்து உடல் முழுவதிலும் உடனே செயல்படுவதைப் போலவே தூய பகவத் பக்தரால் சேவையின் மூலமாக புகுத்தப்படும் பகவானின் திவ்யமான கதைகளும் கூட அற்புதமாக செயல்படும். மரத்தின் ஒரு பகுதியில் பழுத்திருக்கும் பழங்கள் மரத்தின் பிற பகுதிகளிலும் கூட பழங்கள் பழுத்திருக்கும் என்பதை வலியுறுத்துவதைப் போலவே திவ்யமான செய்திகளை செவி வழியாக உணர்வது என்பது பூரண உணர்வை குறிப்பதாகும். சுகதேவ கோஸ்வாமியை போன்ற தூய பக்தர்களின் நொடி நேர சகவாசத்தில் பெறப்படும் இவ்வுணர்வு ஒருவனின் பூரணமான நித்திய வாழ்வுக்கு அவனை தயார் செய்கிறது. இவ்வாறாக தூய பக்தன் ஒருவன் எவ்வளவுக்கு எவ்வளவு அதிகமாக பகவானின் பக்தி தொண்டில் ஈடுபட்டு தன் வாழ்வை தூய்மைப்படுத்திக் கொள்கிறானோ அவ்வளவுக்கு அவ்வளவு அதிகமாக அவனது ஆயுட்காலத்தை பறிப்பதில் சூரியனும் தோல்வி அடைகிறது. மரணம் என்பது நிச்சயமான உயிர் வாழியின் ஜட பாதிப்பை உணர்த்தும் ஓர் அடையாளமாகும். நித்தியமான உயிர் வாழி பிறப்பு, இறப்பு, மூப்பு மற்றும் நோய் ஆகிய சட்டங்களுக்கு உட்பட்டிருப்பதற்கு ஜட பாதிப்பு மட்டுமே காரணமாகும். ஸ்ரீல விஸ்வநாத சக்கரவர்த்தி தாகூரார் மேற்கோள் கொடுக்கப்பட்டுள்ளது போல் தர்மத்தை போன்ற புண்ணியங்களை செய்வது எனும் பௌதிகமான முறை ஸ்மிருதி சாஸ்திரங்களில் சிபார்சு செய்யப்பட்டுள்ளது. பொருத்தமான ஒரு நபருக்கு தர்மமாக அளிக்கப்படும் பணம் அடுத்த பிறவியில் ஒருவனுக்கு கிடைக்கும் உத்தரவாதம் உள்ள இருப்பு தொகையாகும். அத்தகைய தர்மம் ஒரு பிராமணருக்கு கொடுக்கப்பட வேண்டும் என்று சிபார்சு செய்யப்படுகிறது. பிராமணன் அல்லாதவனுக்கு பிராமணர்களுக்குரிய தகுதி இல்லாதவன் பணத்தை தர்மம் செய்தால் அடுத்த பிறவியில் அப்பணம் அதே விகிதத்தில் திரும்பி வரும். பாதிக்கற்ற பிராமணனுக்கு பணத்தை தர்மம் செய்தாலும் அது 2 மடங்காக திரும்பி வரும். ஒரு கற்றறிந்த முழு தகுதியுள்ள பிராமணனுக்கு பணத்தை தர்மம் செய்தால் அப்பணம் 1000 மடங்காக திரும்பி வரும். மேலும் பணம் ஒரு வேத பாரகனுக்கு, அதாவது வேதங்களின் பாதையை உண்மையாக உணர்ந்துள்ளவர் தர்மமாக கொடுக்கப்படுமானால் அது எண்ணிலடங்காத மடங்கு திரும்பி வரும். பகவத்கீதையில் குறிப்பிடப்பட்டிருப்பது போல் வேதைஷ்ட சைவர் அகம் ஏவ வேத்ய, வேத அறிவின் இறுதி முடிவு முழுமுதற் கடவுளாகிய பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை உணர்வதாகும். தர்மத்துக்காக பணம் கொடுக்கப்படுமானால் அது எத்தனை விகிதமாக இருந்தாலும் அது திரும்பி வரும் என்பதற்கு உத்தரவாதம் இருக்கிறது. அதை போலவே பகவானின் உன்னதமான செய்திகளை தூய பக்தர் ஒருவரின் சகவாசத்தில் கேட்டும் பாடியும் ஒரு நொடி பொழுதேனும் கழிக்கப்படுமானால் அது நித்திய வாழ்வுக்குரிய பரமபதத்தை சென்றடைவதற்குரிய ஒரு பூர்ணமான உத்தரவாதம் ஆகும். மத்தாம கத்வா புனர்ஜன்ம நா வித்யேதே, அதாவது பகவானின் பக்தன் ஒருவனுக்கு நித்திய வாழ்வு கிடைக்கும் என்பது உறுதி. ஒரு பக்தனின் தற்போதைய வாழ்வில் உள்ள முதுமை அல்லது நோய் உத்தரவாதமுள்ள நித்திய வாழ்வதற்குரிய ஒரு தூண்டுகோலாகும். ஹரே கிருஷ்ணா மந்தர். தேங்க்யூ மந்தர். இந்த ஒரு ஸ்லோகத்துல இருந்து நாம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, வாழ்க்கையில நாம நம்முடைய செயல்பாடுகள் எந்த இதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும் இல்லையா, ஆன்மீகத்திற்கு நாம் என்ன முக்கியத்துவம் கொடுக்கறோம்ன்ற ரொம்ப ரொம்ப அலசி ஆராய வேண்டிய ஒன்று. ஸோ பௌதிக உலகத்துல நாம் அன்றாடம் ஓடாடி நாம் என்ன பண்றோம், அதாவது பிழைக்கிறதுக்காக ஓடாடி கஷ்டப்பட்டு செய்யறதுல தவறே கிடையாது. ஆனா அது மட்டும்தான் குறிக்கோள்னு இருக்கக்கூடாது.
பேரலா கொஞ்சமா நாம ஸ்லோவா வந்து நம்ம ஆன்மீகத்துல வந்து அடியெடுத்து வச்சுட்டே வரும்பொழுது 50 வயசுக்கு அப்புறம் அதிகமா நம்ம வந்து ஆன்மீகத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்து நம்முடைய வயோதிகத்துக்கு ஏற்றவாறு நம்முடைய செயல்களை நாம குறைச்சிக்கலாம் இல்லையா? சோ நம்ம யாருமே கஷ்டப்பட்டு சம்பாதிக்க வேண்டாம், எல்லாருமே சும்மா உட்காந்து பஜன் பண்ணுங்க அப்படிங்கிறதுலாம் எங்கேயுமே வந்து சொல்லப்பட்டவே இல்லை. நான் ஆன்மீகத்துல நாம திளைத்தாலும் பௌதீக கடமைகளை இறைவனுடைய, அதாவது இறைவன் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய ஒரு தொண்டாக ஏற்றுக்கொண்டு நாம் அதை செய்யணும். அப்போ நம்ம அந்த பந்தங்கள்ல இருந்து நாம விடுபட முடியும். இந்த 40th நான் நேஹா விக்ரம நாசோஸ்தி பிரத்யாவாயோ ந வித்யதே சொல்பம் அப்யஸ்ய தர்மஸ்ய திராயதே மஹதோ பயாத் இல்லையா? இதுக்கு உதாரணமா நம்ம ஹனுமன் லங்கையை எரித்ததை வந்து நம்ம எந்த ஒரு தொண்டுமே அது பார்ப்பதற்கு நமக்கு தர்மமோ அதர்மமாகவோ இருக்கலாம், ஆனா அது இறைவனுக்காக ஆற்றப்படும் போது அது அதாவது பக்தி தொண்டாக மாறிவிடுகிறது இல்லையா? இந்த முயற்சியில் நமக்கு எந்த ஒரு அதாவது சிறிது முன்னேற்றமோ அல்லது வந்து நமக்கு அதாவது ஏதாவது ஒரு நஷ்டமோ கூட இருக்கலாம், ஆனா சிறு முன்னேற்றம் அந்த பாதையில வந்து நாம் எடையெடுத்து வைக்கும் பொழுது பிற்காலத்துல நமக்கு அது பெரிய ஒரு சங்கடத்துல வந்து நமக்கு வந்து உதவும் அப்படிங்கிறது வந்து ரொம்ப அழகா சொல்லப்பட்டிருக்கு. இதுக்கு நம்ம அந்த 18 days சாப்டர்ல நீங்க படிச்சீங்கன்னாக்கா உங்களுக்கு ஹனுமனுடைய லங்கை எரிப்பு தான் வந்து போட்டிருப்பாங்க பிக்சர் இல்லையா? சோ அது போல இங்க கிருஷ்ணர் 16,000 மனைவிமார்களோடு இருந்தாலும் அவங்க எல்லாருமே கோழி கூவும் போது எழணும். 3 மணி ஊர்ல வில்லேஜ்ல வந்து கண்டிப்பா 3 மணிக்கு கோழி கூவுது. இன்னைக்கு கூட அது நடக்கக்கூடிய ஒன்றுதான். நம்ம சிட்டி டவுன்ல எல்லாம் இருக்கும்பொழுது கோழிகளை நம்ம நிறைய பார்க்க முடியாதுன்னு வச்சுக்கோங்க. ஆனா ஊர்ல நம்ம வந்து கோழிகளை சேவல் கோழி இதெல்லாமே வந்து கூவும். 3 மணிக்கே கூவ ஆரம்பிச்சிடும். கோழி கூவியாச்சு, இனிமே தூங்கக்கூடாது அப்படின்னு எழுந்துக்குவாங்க. விவசாயிகள் எல்லாம் அந்த நேரத்துக்கே எழுந்து இல்லையா? ஸோ மாட்டு கொட்டில்களுக்கு போயிட்டு தண்ணியை வச்சு கிளீன் பண்ணி இதெல்லாமே வந்து அந்த சமயத்திலேயே எழுந்து செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ அப்படி அந்த மார்னிங் டைம்ல நாம செய்யக்கூடிய செயல்கள் வந்து நமக்கு மைண்ட் வந்து சத்துவகுணம் ரொம்பவுமே அதிகமா வந்து நமக்கு அபிவிருத்தி ஆகும். காலையில நம்ம ஆற்றக்கூடிய தொண்டு வந்து காலையில நம்ம மங்களாரத்தி 4:30 மணிக்கு பாக்குறோம். நிறைய பேருக்கு வந்து மங்களாரத்தி நம்ம தமிழ்லயே வந்து நிறைய பேர் மங்களாரத்தி அட்டன் நம்ம தமிழ்லன்னு இல்லை, எல்லா லாங்குவேஜ்லயுமே அவ்வளவுதான். எத்தனையோ 1000 பேர்கள் மேல இருக்காங்க பக்தர்கள், ஆனா அங்க ஜாயின் ஆகுறதே ஒரு 300 பேர் தான். ரெகுலரா வந்து இருக்கக்கூடியவங்க ரெகுலரா வந்துட்டே தான் இருக்காங்க, ஆனா வராதவங்க வர்றதே கிடையாது இல்லையா? சோ அதே நம்ம எங்கேயாவது வெளியூருக்கு போறோம், ஒரு 2 மணிக்கு எழுந்து போகணும், அதெல்லாம் வந்து நான் நல்லாவே செஞ்சிருவோம் நம்ம இல்லையா? ஆனா அதே 4:30 மணிக்கு எழுந்து பகவானை சேவிக்கணும், தேவர்களே வந்து அழைப்பு விடுக்கப்பட்டு அவங்களே மங்களாரத்தை பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் போறாங்க. அந்த மங்களாரத்தி பார்க்கறதுக்கு நாம எழறது கிடையாது இல்லையா? தட் இஸ் வெரி வெரி அது நமக்கு தான் ஆன்மீகத்துல வந்து நஷ்டத்தை ஏற்படுத்தி கொடுக்குமே ஒழிய இறைவனுக்கு எதுவுமே கிடையாது. அதை நாம நல்லா புரிஞ்சுக்கணும். மங்களாரத்தி பார்க்கறது நமக்கு தான், திருத்தொண்டு புரியறதும் நம்முடைய நன்மைக்கு தான், நம்முடைய வாழ்நிலையை வந்து உயர்த்திக்கிறதுக்கு தான் இல்லையா? நாம் அப்படி நினைச்சுன்னு செய்யலனாலும் அதனுடைய பலன்கள் அனைத்துமே இறைவன் நமக்கு அவ்வாறுதான் வழங்குவார். சோ அவர் நம்முடைய பாவ புண்ணியங்கள் எதுவுமே அவர் எடுத்துக்கிறது கிடையாது, அதற்கான பலன்களை நமக்கு வந்து நல்லது ஒரு மார்க்கத்தை வந்து நமக்கு ஏற்படுத்தி கொடுப்பார். சோ அப்டக்கல்ஸ் நமக்கு எத்தனை பௌதீக அப்டக்கல்ஸ் இருக்கு இல்லையா? ஆனா அதெல்லாம் எப்படி நம்ம கையாளுறதுன்னு தெரியாம தத்தளிச்சுட்டு இருப்போம். அதற்கான மார்க்கங்களுமே இறைவன் நமக்கு வழி நடத்துவார் இல்லையா? நல்ல பொறுப்புகளை நம்ம எப்படி செய்யறது இதெல்லாமே வந்து இறைவனுடைய இதுதான். ஸோ அதனால நம்ம அந்த கான்ஃபிடென்ஸ்ல இருந்துட்டு நம்முடைய முயற்சி நம்ம செஞ்சுட்டே போனோம்னாக்கா ஆட்டோமேட்டிக்லி என்ன நிகழணுமோ அது இறைவனுடைய சித்தத்தினால் அது வந்து கண்டிப்பாக நிகழும். அது நமக்கு நன்மையாக மட்டும்தான் இருக்கும். அந்த காலகட்டத்துல நமக்கு அது கஷ்டமா தோன்றினாலும் பின்னாடி நமக்கு வந்து ஒரு பெரிய நன்மையை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால எதுவுமே நடந்தது எல்லாமே வந்து நன்மையாகவே நடந்தது, நடந்து கொண்டிருக்கிறதும் நன்மையாகவே நடக்கின்றது, இனிமே நடக்க போறதும் வந்து நன்மையாகவே நடக்கும் இல்லையா? ஏன்னா எல்லாத்தையுமே நடத்துபவர் யார்? அந்த எம்பெருமான் தான். அதனால வந்து அந்த நம்பிக்கையை நாம கொள்ளணும். சோ இங்க எல்லா மனைவிமார்களுமே வந்து அவரை விட்டு பிரியக்கூடாதுன்ற ஒரு ஏக்கத்தினால அவர் அவ்வளவு சீக்கிரத்துல எழுறதுல அவங்களுக்கு விருப்பம் கிடையாது இல்லையா? அந்த இதுல சொல்றாங்க. இருந்தாலும் பகவான் வந்து அவரே வந்து காலையில எழுந்துப்பார், சீக்கிரமா எழுந்துட்டு அவரும் வந்து தியானத்துல அமரக்கூடிய அந்த நிலையில அமர்ந்திருப்பார். அவர் அவரையே தியானிக்க வேண்டிய இது இல்லையா? ஆனா நாம ராதாகிருஷ்ணரை தியானிக்க வேண்டும். காலையில
திருப்பள்ளி எழுச்சியில ராதையும் கிருஷ்ணரையும் பார்க்கும் பொழுது, அந்த திருப்பாதங்களை பார்க்கும் பொழுது நமக்கு ஆனந்தம் என்பது வரணும் இல்லையா? அதுல அந்த பக்தி பாவம் என்பது வரணும். பக்தி பாவம் இல்லாம இருந்தா நமக்கு ரொம்ப சிரமம் இல்லையா? அதாவது நம்முடைய ஆன்மீகத்துல முன்னேற்றம் போறதுக்கு நமக்கு மிக சிரமம் படுவோம். மேலும் இந்த இடத்துல சொல்லப்பட்டு பரமமான இன்பத்தை அளிக்கும் பிரம்ம முகூர்த்தத்தில் விழித்தெழுந்து கிருஷ்ண உணர்வில் ஈடுபட வேண்டும் என்பது ருக்மணி தேவியும் கிருஷ்ணரும் அவர்களே உதாரணமாக காட்டியிருக்கிறாங்க இல்லையா? மனித சமுதாயத்தை முழுவதற்கு உணர்த்தினர். ராதா கிருஷ்ணர் நித்திய ரூபங்களை தியானிப்பதற்கு ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தையும் சொல்வதற்கும் எந்த வித்தியாசமும் கிடையாது. ஓகே, எல்லாமே ஒன்றுதான். அவர் வேறு, அவருடைய ரூபம் வேறல்ல. அவர் வேறு, அவருடைய நாமம் வேறல்ல. அவர் வேறு, அவருடைய செயல்கள் வேறல்ல. அவர்கள் வேறு, அவருடைய லீலைகள் வேறல்ல. அனைத்தும் அவரே அப்படிங்கிறத நாம புரிஞ்சுக்கணும். மேலும் கிருஷ்ணரை பொறுத்தவரை அவர் தம்மை தாமே தியானிக்க வேண்டியதாயிருந்தது. பிரம்மன், பரமாத்மா மற்றும் முழுமுதற் கடவுளிடம் உணர்வை ஏற்படுத்துவது தியானத்தினுடைய நோக்கம். தியானம்னா உட்கார்ந்து நம்ம கை முத்திரை வச்சுட்டு உட்கார்றது கிடையாது. மனதுல இறைவனை எண்ணிக்கொண்டு அவருடைய நாமங்களை சொல்லும் இல்லையா? தட் இஸ் கெட்டிங் அப்சர்வ்ட் இன் த டிரான்சிடென்டல் மூட். அதுதான் ரொம்ப முக்கியமே. தெய்வீகமான அந்த எண்ணங்களோட மனசை நாம ஒருநிலைப்படுத்தி அவருடைய திரு பாதங்களை எண்ணக்கூடிய அந்த செயல்ல நாம் ஈடுபடணும். அதுதான் ரொம்ப முக்கியமான ஒன்று. மேலும் ஆனால் கிருஷ்ணரே இம்மூன்றும் ஆவார். அவர் முழுமுதற் கடவுளே ஆகிய பகவான் பரமாத்மா. அவரின் முழுமையான அம்சம். அவரின் பரமமான சரீரத்திலிருந்து வெளிப்படும் ஜோதி பிரம்ம ஜோதி ஆகும். எனவே எப்பொழுதும் கிருஷ்ணர் ஒருவரை, அவரில் வேறுபாடு இல்லை. இதுவே கிருஷ்ணருக்கும் ஒரு சாதாரண மனிதனுக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம். ஐ திங்க் 7வது இன்னைக்கு காலையில தார்வர் முனி డాడీ డాడీకి చెప్పు పైన పోయిందా. You go and tell dad. He's up. I don't have keys. Okay. So கிருஷ்ணர் அதான் சாரி பிரம்மஜோதியும் அவரிடம் இருந்து வருவதே இல்லையா? அந்த பிரம்மஜோதிக்கும், அதாவது அப்சல்யூட் பிரம்மனும் அவர்தான், பரமாத்மாவும் அவர்தான், பகவானும் அவர்தான். எல்லாமே அவரிலிருந்து வரக்கூடிய ஆற்றலினால் வரக்கூடியது. இதெல்லாமே நம்ம படிச்சுட்டே வரோம். ஆனா ஒரு சாதாரண மனிதம். இப்போ ஒரு யோகி இருக்கார், அவர் தியான பயிற்சி செய்யறார் இல்லையா? ஆஸ் பர் தியானத்திற்கு யார் சொல்லுவாங்க ஆக்சுவலி? பதஞ்சலி. கரெக்ட். பதஞ்சலி முனிவர். நீங்க பதஞ்சலி முனிவரை எடுத்துக்கோங்க. அவர் ஜீவ தத்துவம் இல்லையா? அவர் இந்த தியான, அதாவது அஷ்டாங்க யோக பயிற்சிகள்ல அவர் ரொம்ப பிரசித்தி இல்லையா? ஆனாலும் அந்த அஷ்டாங்க யோக பயிற்சிகள் செய்வதால யாருக்கு சித்திகள் பெறுகிறது, அந்த சித்திகள் யார் செய்யறாங்களோ அவங்களுக்கு தான் அது பெறுகிறது. அந்த ஆற்றல் அது எப்படின்னா, நம்ம பேங்க் அக்கௌண்ட்ல அமௌண்ட் போட்டு நம்ம எடுத்து செலவு பண்ணுவோம் இல்லையா? அதே மாதிரிதான். நம்ம எவ்வளவு தியான பயிற்சிகள் செய்யறோமோ அவ்வளவு ஆற்றலும் நம்ம கிட்ட பெருகும், அந்த சித்திகள் வளரும். அதை நம்ம வேற ஒரு செயலுக்காக உபயோகப்படுத்தும் போது அதுவும் குறைய ஆரம்பிக்கும். திஸ் இஸ் ஹவு ஆக்சுவலி சித்திகள் என்பது இல்லையா? எனி டைம் நாம் அதை குறைச்சிக்கவும் முடியும், ஏத்திக்கவும் முடியும். அதெல்லாம் நம்ம எதுக்கு, எந்த பர்பஸ்க்கு உபயோகப்படுத்துறோம்? ஒரு உத்தமமான ஒரு, அதாவது ஒரு யோகி எப்படிப்பட்டவனா இருக்குன்னா இந்த உலக நன்மைக்காக அதை உபயோகப்படுத்தணும். ஆனா அது அப்படி பண்றதுக்கான வாய்ப்புகளே மிக மிக குறை. ஜீவ தத்துவத்துல கண்டிப்பா கிடையாது. ஆனா பகவான் இஸ் த மாஸ்டர் ஆஃப் த யோகிஸ். அவர் இந்த பிரபஞ்சத்துல எவ்வளவு மோசமான ஒரு వ్యక్తిயா இருந்தாலும் சரி, உத்தமமான వ్యక్తిயா இருந்தாலும் சரி, எந்த பாகுபாடும் இல்லாம ரெண்டு பேருமே ரட்சித்து கொண்டிருக்கிறார் இல்லையா? ஏன்னா அவன் உத்தமமானது அவனுடைய கர்ம பலன், இவன் மோசமான நிலைமை போனது அவனுடைய கர்ம பலன் இல்லையா? செயல்படக்கூடிய விதங்கள் எல்லாமே அவங்கதான் நிர்ணயிக்கிறாங்க. வெறும் அனுமதி மட்டும்தான் பகவான் கொடுக்கிறார் ரெண்டு பேருக்குமே இல்லையா? நல்லதொரு பாதைக்கும் அனுமதிக்கிறார், தீய பாதைக்குமே இறைவன் அனுமதிக்கிறார். ஆனா ஏன்னா அவங்களுக்கு ஆல்ரெடி அந்த செய்யக்கூடாது என்ற உந்துதலை ஏற்படுத்தி இருந்தாலும் அந்த ஜீவன் பேராசை கொண்டு என்ன பண்ணுவான், தவறான பாதைக்கு தான் செல்வான். எங்கே நமக்கு கீழான இயல்புகள் எல்லாம் அதாவது மேன்மை உரிகின்றதோ இல்லையா, அந்த சமயத்துல ஹையர் குவாலிட்டிஸ் எல்லாம் வேலை செய்யாது. அப்ப நம்ம அந்த கீழான இயல்புகளால நாம செயல்பட்டு விடுவோம். அந்த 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 நிலையிலிருந்து நம்ம என்ன பார்க்கணும்னாக்கா, இவை அனைத்தையுமே யோகங்களுடைய இறைவனான ஸ்ரீ கிருஷ்ணர் இல்லையா, நிறைய இடத்துல நம்ம பகவான் அப்படிதான் அட்ரஸ் பண்றாங்க பகவத்கீதையில இல்லையா?
ஸோ யோகங்களுக்கெல்லாம் இறைவன் அவர். அவரோட நம்ம யாருமே கம்பேர் பண்ண முடியாது. ஸோ நம்ம ஒரே இடத்துல வந்து பல வியாபகங்களா நாம இருக்க முடியாது. பல ரூபங்களை நம்மளால யாருக்குமே தரிசனம் கொடுக்க முடியாது. இதெல்லாம் வந்து ஒரு யோகத்துல நிலை பெற்றவர்களால் கூட பண்ண முடியாது. ஒரு இடத்துல இருக்கிறவங்க இன்னொரு இடத்துக்கு போக முடியும், அவ்வளவுதான். ஸோ தட்ஸ் இட். அதுக்கு மேல ஒன்றும் கூடு விட்டு கூடு பாய முடியும் மேக்சிமம். அதை தவிர்த்து வேற எதுவுமே பண்ண முடியாது. அந்த கூடு கூட நம்ம சேவிச்சு வச்சாதான் வேற எங்கேயோ போயிட்டு வந்தா கூட மீண்டும் அந்த கூட்டுக்குள்ள வந்து அந்த அந்த ஆன்மா வந்து சேரும். ஸோ ஒரே ஒரு அவதாரத்தை மட்டும்தான், ஒன்லி இந்த பிம்பத்துல ஒரு 4-5 கண்ணாடி முன்னாடி நின்னா நம்முடைய பிம்பம் மல்டிப்ளை ஆகுமே ஒழிய, இதுதான் எக்ஸாம்பிள் காலையில மாதாஜி கொடுத்தாங்க. ஸோ அது தவிர்த்து பாப்போச்சு செப்பேன். ఓకే ఫైన్. డోర్ తెరి డోర్ అది లాక్ చేసేసి కిటికీ కాడ పెట్టి బీగం. ஸோ அதனால பகவானோட நாம் என்னைக்குமே கம்பேர் பண்ண முடியாது. இந்த இந்த இடத்துல சாதாரண மனிதனுக்கும் பல வேறுபாடுகள் உண்டு இல்லையா? ஒரு சாதாரண மனிதன் தன் உடலிலிருந்து வேறுபட்டவன், அவன் உடலிலும் பல்வேறு அங்கங்கள் உண்டு. இதையும் நம்ம வந்து ஐ திங்க் பகவானுக்கு வந்து ஆம்னிசியன்ட் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? ஆம்னி பொட்டன்ட், ஆம்னிசியன்ட், ஆம்னி பிரசன்ட். ஆம்னிசியன்ட் என்பது இதுதான். ஓகே. ஸோ ஆம்னி பொட்டன்ட்னா பொட்டன்சின்னா ஆற்றல் இல்லையா? சர்வ வல்லமையா இருக்கக்கூடியவர். அதுக்கப்புறம் வந்து ஆம்னி பிரசன்ட்னா எல்லா இடங்களிலுமே வந்து அவர் வியாபித்து இருக்கக்கூடியவர். ஆம்னிசியன்ட்னா எதையுமே எந்த ஒரு செயலுக்காகவும் உபயோகப்படுத்தக்கூடிய நிலையில இருக்கக்கூடியவர் இல்லையா? நம்ம எல்லாம் கண்ணால பார்க்க முடியும், கைகளால செயல்பட முடியும், கால்களால நடக்க முடியும் இல்லையா? உணவை நாம வாயினால் மட்டும்தான் உட்கொள்ள முடியும். அது வயிறுக்கு சென்று அது ஜீரணமானாதான் நம்ம வந்து வெளியில புஷ் பண்ண முடியும். இது எல்லாமே ஆற்றல் எல்லாம் உடல்ல பரவுறது அந்த உணவினாலதான். எதையுமே மாத்தி அமைக்க முடியாது. காதுகளால கேட்கதான் முடியும், வேற எந்த செயலும் செய்ய முடியாது. பகவானுக்கு அப்படி கிடையாது. அவர் கண்ணாலே வந்து எல்லாத்தையுமே ஸ்வீகரிக்கக்கூடிய அந்த நிலை உண்டு. அவர் எந்த ஒரு அங்கத்தையுமே வேறு ஒரு செயலுக்காக அவரால் உபயோகப்படுத்த முடியும். ஸோ we should never compare. நம்மளையும் இறைவனையுமே என்னைக்குமே கம்பேர் பண்ண முடியாது. என்னதான் நம்ம யோகத்துல மேன்மை உற்றாலும் நாம எந்த ஒரு உறுப்பையுமே வேறு ஒரு செயலுக்கு உபயோகப்படுத்த முடியாது. ஸோ இதுலயே நமக்கு நல்ல டிஃபரன்ஸ் தெரியறது இல்லையா? கை கால்களை போல செயல்பட முடியாது. கால் வந்து கைகளை போல இயங்காது. கண்கள் காதுகளை போல கேட்க முடியாது. கண்ணால வந்து நம்மளால கேட்க முடியுமா? முடியாது இல்லையா? அதே மாதிரி காதால வந்து பார்க்க முடியுமா? கண்டிப்பா முடியாது. ஸோ ஒரு உறுப்பு இருக்குன்னா எல்லாமே லிமிட்டட் தான். நமக்கு இட் இஸ் வித் லிமிட்டட் செயல்பாடுகள் இல்லையா? ஆக்ஷன்ஸ், அவ்வளவுதான். எல்லாருமே லிமிட்டட். இப்ப கேட்கக்கூடிய தன்மை கூட ஒரு பர்டிகுலர் ஃப்ரீக்வன்சில தான் நம்மளால கேட்க முடியும். அதுதான் நம்ம சயின்டிபிக்கா பார்த்தோம்னாக்கா 20 ஹெர்ட்ஸ்ல இருந்து 20 கிலோ ஹெர்ட்ஸ் அந்த ஃப்ரீக்வன்சி மட்டும் தான் நம்ம கேட்க முடியும். 20 ஹெர்ட்ஸுக்கு கீழேயும் 20 கிலோ ஹெர்ட்ஸுக்கு மேலேயும் போச்சுன்னா நம்ம காது கேட்காது இல்லையா? இது 100%. அதாவது நம்ம பிறக்கும் பொழுதே 0.1 சம் எரரோட தான் நம்ம கண்ணு பிறக்கிறது. இது நீங்க ஒரு ஐ திங்க் ருக்மணி மாதாஜி தான் யூ கேன் டெல். ஐ திங்க் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். யூ ஆர் ஐ டாக்டர். ஸோ வித் 0 எரரோட எந்த கண்ணுமே இருக்கிறது இல்லை. 1 மைனர் அதாவது பாத்தீங்கன்னா பவரோட தான் நம்ம எல்லாருமே பிறக்கிறோம் அப்படிங்கறது வந்து சயின்டிபிக்காவே சொல்றாங்க. ஸோ திஸ் ரெட்டினா அந்த இதெல்லாமே வந்து பாத்தீங்கன்னாக்கா இட் வில் ஹேவ் தட் இஸ் அ நெக்லிஜிபிள். பட் ஸ்டில் 100% வந்து பார்வையோட நாம பிறக்கிறது கிடையாது. எல்லாமே குறையோட தான் இருக்கு நம்ம. ஓகே. எஸ் படிங்க மாதாஜி. அடுத்தது கலாவதி படிக்கலாம் மாதாஜி. படிங்க. உடலின் ஒரு அங்கம் மற்றொரு அங்கத்தை போல் செயல்பட இயலாது என்ற வரையறுப்பு முழுமுதற் கடவுளுக்கு இல்லை. அவருக்கும் அவரின் சரீரத்துக்கும் வித்தியாசம் இல்லை. அவர் முற்றிலும் ஆன்மீகமானவர். எனவே அவரின் சரீரத்துக்கும் ஆத்மாவுக்கும் வித்தியாசம் இல்லை. அதுபோலவே அவருக்கும் அவரின் லட்சக்கணக்கான அவதாரங்களுக்கும் முழுமையான வியாபகங்களுக்கும் வேறுபாடு இல்லை. பலதேவர் கிருஷ்ணரின் முதல் வியாபகம். பலதேவரிலிருந்து சங்கர்ஷணன், வசுதேவர், பிரத்யும்னன், அனிருத்தன் ஆகியோர் வியாபிக்கிறார்கள். சங்கர்ஷனரிலிருந்து நாராயணனும், நாராயணனிலிருந்து 2வது 4 முனை வியாபகமாக சங்கர்ஷனர், வசுதேவர், பிரத்யும்னன், அனிருத்தர் ஆகியோர் தோன்றுகின்றனர். இவ்வாறு கிருஷ்ணரின் எண்ணற்ற வியாபகங்கள் தோன்றுகின்றன. அதுபோலவே நரசிம்ம தேவர், மச்சதேவர், கூர்மதேவர், வராகதேவர் போன்ற பல அவதாரங்கள் தோன்றுகின்றன. ஆனால் கிருஷ்ணரின் ஆதிரூபமான இரு கைகளுடைய ரூபத்திற்கும் இந்த மனித வடிவத்தில் தோன்றது. ஒரு குறிப்பிட்ட பண்பானமான மிருக வடிவிலான அவதாரங்களுக்கும் வேறுபாடில்லை. அவர்கள் சரீரத்தின் ஒரு பகுதியின் செயலுக்கும் மற்றொரு பகுதியின் செயலுக்கும் வேறுபாடில்லை. அவரின் கை
அவரின் கைகள் கால்களைப் போலவும், கண்கள் காதுகளாகவும், மூக்கு அவரது உடலின் மற்ற எந்த பகுதியைப் போலவும் செயலாற்ற முடியும். உணர்வதும், உண்பதும், கேட்பதும் எல்லாம் ஒன்றே. வரம்புகளுக்கு உட்பட்ட மனிதர்களாகிய நாம் நமது உடலின் குறிப்பிட்ட ஒரு பகுதியை குறிப்பிட்ட ஒரு செயலுக்கு மட்டுமே பயன்படுத்த முடியும். ஆனால் இத்தகைய வேறுபாடு கிருஷ்ணருக்கு இல்லை. அங்கானி எஸ்ய சகலேந்திரிய விருத்தி என்ற பிரம்ம சம்ஹிதை கூறுகிறது. அவர் ஒரு அங்கத்தால் மற்றொரு அங்கத்தின் செயலை புரிய முடியும். அவர் முழுமை பெற்ற முழுமை. எனவே அவர் தியானம் செய்யும் போது தம்மை தாமே தியானிக்கிறார். சோஹம் என்று சாதாரண மனிதர்கள் தம்மை தாமே தியானிப்பது சாத்தியம். போலியான தியானம் கிருஷ்ணர் முழுமை பெற்ற முழுமையானவர். எனவே அவர் தம்மை தாமே தியானிப்பது சாத்தியம். நம் உடல் குறிப்பான ஒன்று. கிருஷ்ணரின் உடல் அவ்வாறானதல்ல. கிருஷ்ணரின் உடலும் கிருஷ்ணரே. கிருஷ்ணரின் வேறுபட்ட எதுவும் கிருஷ்ணரில் இல்லை. கிருஷ்ணரில் உள்ள எதுவும் கிருஷ்ணரே. எனவே அவர் உன்னதமானவர், அழிவில்லாத முழுமை, பரம சத்தியம். கிருஷ்ணரின் இருப்பு எதையும் சார்ந்ததல்ல. கிருஷ்ணர் அல்லாத மற்றெல்லாம் சார்புடைய உண்மை. ஆனால் கிருஷ்ணர் உன்னதமான பூர்ண சத்தியம். கிருஷ்ணர் எதையும் சார்ந்திருக்கவில்லை. ஆனால் நம் இருப்பு சார்புடையதானது. உதாரணமாக, சூரிய சந்திர ஒளியோ மின்சாரத்தால் ஏற்படும் ஒளியோ இருக்கும்போது நம்மால் காண முடிகிறது. எனவே நமது காணும் சக்தி மற்றொன்றை சார்ந்திருக்கிறது. சூரியன், சந்திரன் அல்லது மின்சாரத்தின் ஒளியின் சார்புடையது. அவை வெளிச்சம் தருவதாக கூறப்படுவதற்கு காரணம் அவற்றை நாம் அவ்வாறு காண்பதுவே. மற்றொன்றை பொறுத்திருப்பது அல்லது சார்ந்திருப்பது கிருஷ்ணரில் இல்லை. அவரின் செயல்கள் பெரிதொருவரின் மதிப்பீட்டையோ உதவியோ சார்ந்திருக்கவில்லை. அவர் வரம்பிற்குட்பட்ட கால வெளிகளுக்கு அப்பாற்பட்டவர். அவர் காலம் மற்றும் வெளியை கடந்து நிற்பதால் வரம்பிற்குட்பட்ட மாயையின் செயல்கள் அவரை பாதிப்பதில்லை. புருஷோத்தமனாய முழுமுதற் கடவுள் பல்முனை சக்தி உடையவர் என்று வேத இலக்கியங்களில் நாம் காண்கிறோம். அச்சக்திகள் எல்லாம் அவரிலிருந்து தோன்றுவதால் அவற்றிற்கும் அவருக்கும் வித்தியாசம் இல்லை. கிருஷ்ணர் இவ்வுலகிற்கு வரும்போது மனித உடலை ஏற்கிறார் என்று சில தத்துவ ஆசிரியர்கள் கருதுகிறார்கள். அவ்வாறு ஒப்புக்கொண்டாலும் பௌதிக சக்தி அவரினின்று வேறுபட்ட ஒன்று அல்லவாகையால் அவர் ஏற்றுள்ள உடல் பௌதிகமாக செயல்படாது. எனவே அவர் ஆத்ம மாயா எனும் தமிழ் உரையின் சொந்த சக்தியால் தோன்றுகிறார் என்று பகவத்கீதையில் கூறப்பட்டுள்ளது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஸோ இப்போ நம்ம இந்த ஃபர்ஸ்ட் பேராகிராஃப் ஆல்ரெடி நம்ம விவரிச்சாச்சு இல்லையா? அவரால் எந்த ஒரு அங்கத்தையுமே இன்னொரு அங்கத்தினுடைய செயலாக உபயோகப்படுத்த முடியும். ஆம்னிசியன். ஓகே. ஆனா நமக்கு அப்படி கிடையாது. நாம எந்த உறுப்பை எப்படி உபயோகப்படுத்தணுமோ அப்படிதான் உபயோகப்படுத்த முடியும் இல்லையா? வாயால தான் பேச முடியும், வாயால தான் உண்ண முடியும் இல்லையா? கைகளால் தான் செயல்பட முடியும், கால்களால் தான் நடக்க முடியும். இப்படி நம்ம எல்லாமே நமக்கு ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ். ஆனா அவருக்கு அப்படி கிடையாது இல்லையா? கிருஷ்ணரின் இருப்பு இன்னொன்னு அவர் ஸ்வராத் அப்படின்னு நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா? ஜென்மாதஷ்ய யதா அன்வயோ இத்தரஸ்த சாத்தேஸ்வ அபிக்னாத் ஸ்வராத் இல்லையா? தேனே ஹிருதய பிரம்ம ஆதி கவையே முக்கியந்தி எத் சூரையார் இல்லையா? ஸோ அதாவது ஹிருதயத்துல இருந்து, பிரம்மருடைய ஹிருதயத்துல இருந்து அவர் வேத சாஸ்திரங்கள் எல்லாமே, அவருக்கு படைக்கக்கூடிய வேத சாஸ்திரங்கள் எல்லாமே அவர் அதாவது அவர் சொல்லி கொடுத்தார் இல்லையா? எல்லாமே கொடுத்தார், வழங்கினார் அவர். ஸோ ஸ்வராத் என்பது இறைவனுக்கு மட்டும்தான். சுதந்திரமானவர் யார் என்றால் இறைவன் ஒருவர் மட்டும்தான் சுதந்திரமானவர். நாம் எல்லாருமே ஒவ்வொரு காலகட்டத்திலுமே ஒவ்வொரு க்ஷணமும் நாம அடுத்தவர்களையும் அதாவது இறைவனையுமே இன்டைரக்டா நாம இறைவனை சார்ந்திருக்கிறோம். ஆனா சில பேர் எல்லாமே நம்ம சார்ந்து வாழ்வதற்கான காரணம் இதுதான், இந்த பிரபஞ்ச படைப்பே. அதாவது நமக்கு பகவான் சொல்றார், நீ தனியா இருந்து எதையுமே சாதிச்சுக்க முடியாது. தனியா இருந்து நீ சுதந்திரமானவன் என்று எங்கேயுமே நீ உன்னால ப்ரூவ் பண்ணிக்கவும் முடியாது. ஒவ்வொரு செகண்டுமே நாம ஒருத்தர் மீது ஒருத்தர் சார்ந்துதான் இருக்கோம். இது பௌதீக கண்ணோட்டத்துல. ஆன்மீக தளத்துல இருந்து நாம நோக்கினோம் என்றால் நாம் ஆற்றக்கூடிய செயல்கள் எல்லாமே இறைவனுடைய, அதாவது அவருடைய அனுமதியின்றே நாம் எல்லாம் செய்கின்றோம். அதை நாம உணர்வதே கிடையாது. எது வரைக்கும் நாம் ஆன்மீகத்தின் பக்கம் நம்ம போகலையோ அது வரைக்குமே நாம நம்முடைய கண்ணோட்டம் எல்லாம் நான் செய்கின்றேன் கர்மண்யவே அதிகாரஸ்தே மா கர்ம பலேச்சு கதாச்சனக மா கர்ம பல ஏதுவில் மாதோ சங்கோஸ்வ கர்மணி அப்படின்னு பகவான் முன்னாடியே சொல்லியிருக்கார் இல்லையா பகவத்கீதையில. சோ உனக்கென்று விதிக்கப்பட்ட கடமையை செய்வதற்கு மட்டுமே உனக்கு அதிகாரம் உண்டு இல்லையா? அப்படின்னா நமக்குன்னு விதிக்கப்பட்ட கடமை எது அப்படிங்கிறது நாம பிறவி எடுத்த பிறகு நம்மளை சுத்தி நம்ம குடும்பம் இல்லையா, நாம செய்யக்கூடிய செயல் இதெல்லாமே நம்முடைய கடமைகள். ஆனா அதை விட
ஹையர் கடமை எதுனாக்கா இறைவனுக்கு திருத்தொண்டு. அதை நம்ம ஃபுல்லாவே மறந்துடுறோம். அதை மறக்கிறதுனால தான் நம்ம இங்க வரோம் இல்லையா? when we forget the eternal relationship இல்லையா? நித்தியமான உறவு இறைவனோட எப்பவுமே இருக்கிறது. அவர் இல்லை என்றால் நாம இயங்கவே முடியாதுங்க இல்லையா? த சூப்பர் சோல், அதாவது சுப்ரீம் காட், அவர் தான் நம்ம பரமாத்மா, நம்ம ஹதயத்திலிருந்து இந்த ஜீவனை இயக்கி கொண்டிருக்கிறார். சோ அப்படி இருக்கும் பட்சத்துல அவர் இருக்கின்றார் என்பதை உணராமலே நாம் என்ன பண்றோம்? நம்முடைய செயல்கள் எல்லாம் நான் தான் செய்கின்றேன் என்ற அந்த அகங்கார தன்மையோட நாம செயல்படுகின்றோம். உண்மையில் அனைத்துமே அவருடைய கருணை தான். நாம ஒவ்வொரு க்ஷணமுமே we are actually அவருடைய கருணையை தான் நாம் யாசித்து கொண்டிருக்கிறோம். அது நம்ம உணராமலே நாம செயல்பட்டு கொண்டும் இருக்கின்றோம். இந்த உண்மையை யார் உணர்கிறார்களோ அவர்கள் இறைவனுடைய உன்னதமான நிலையை அவங்களால கண்டிப்பா உணர முடியும். இப்படி உணர்தலை கொண்டவர்களை இறைவனுடைய திருநாட்டை சேர்வது என்பது பகவானே பகவத்கீதையில சில இடங்கள் எல்லாம் உத்தரவாதம் கொடுத்திருக்காரு இல்லையா? சோ அவர்கள் என்னுடைய ஸ்தலத்தை சேர்றதுக்கு நானே உத்தரவாதம் கொடுக்கிறேன் அப்படிங்கிறதையுமே சொல்றார். சோ உள்ளதை உள்ளபடி உணரக்கூடிய பக்குவத்தை தரக்கூடிய அத்தகைய நபர் தான் ஆற்றக்கூடிய காரியங்கள் தான் ஆற்றுவது கிடையாது. தன்னை பகவான் செய்விக்கிறார், இந்த செயலெல்லாம் நான் செயல்படுத்தணும்ன்றத செயல்படுத்துகிறார். ஆனா அது சத்துவகுணத்துல வந்தாதான் கரெக்டான ஒரு டைரக்ஷன்ல அவங்க எடுத்துட்டு போக முடியும். அதே ரஜோ தாமசிக் இயல்புல இருந்தா அவங்க தவறான நிலைக்கு. சோ ரஜோ அண்ட் தாமசிக் நிலையில இருக்கிறவங்களுக்கு இத புரியறதே சிரமம். தாமசிக் நிலையில இருக்கிறவங்களுக்கு ஒண்ணுமே புரியாது. அவங்க செய்யறது தவறா சரியான அவங்களால கண்டுபிடிச்சுக்க முடியாது. ரஜோல இருக்கிறவங்களுக்கு ஞானத்தையும் அவங்களுடைய பேராசையால அந்த ஞானத்தை அவர்கள் வேறு விதத்துல கையாளக்கூடிய அத்தகைய பக்குவத்தை கொண்டவர்கள் இல்லையா? அவங்க ஞானம் இருந்தாலும் அவங்களுடைய ஆசை அவங்கள ஓவர் ரூல் பண்ணணும். ஆனா சத்துவகுணத்துல இருக்கிறவங்க எது கரெக்ட் எது தவறு, நிவர்த்தி பிரவிற்த்தி நிவர்த்தி மார்க்கம் ரெண்டுமே அவங்களால, எது செய்யத்தக்க செயல் எது செய்யத்தகாத செயல், இது எல்லாமே அவங்களால கரெக்டா புரிஞ்சுட்டு செயல்படுத்தணும். சோ இப்படி நாம பூர்ண சத்தியம், ஐ திங்க் எங்க சொல்லிட்டு இருந்தாங்க மாதாஜி, ஆத்மா மாயையா மாதாஜி. பகவானுடைய ரூபம் பௌதீகம் கிடையாது. நம்மள மாதிரி நமக்கு எல்லாமே எலும்பு மஜ்ஜை இல்லையா? அடுத்து தோல் ரத்தம், இந்த மாதிரி இந்த உடல் நமக்கு கிடைச்சிருக்கு இல்லையா? ஆனா இறைவனுடையது எல்லாமே அந்த மாதிரி ஃபுல் அண்ட் ஃபுல் ஆன்மீகம். அதை அவருடைய ஆன்ம ரூபத்துக்கும் மற்றும் உடலுக்கும் எந்த வித்தியாசமே கிடையாது. சோ இந்த பிரபஞ்சத்துல வந்தாலும் கூட அவர் பௌதீகத்திற்கும் அவருக்கும் சம்பந்தம் கிடையாது. ஏன்னா அந்த நிலையில் இருந்து கொண்டே அவர் செயலாற்றி கொண்டிருப்பார். அதை நம்ம நிறைய புரிஞ்சுக்க முடியும் இல்லையா? அவர் எத்தனை லீலைகள் பண்ணியிருக்கார், எத்தனை அசுரர்களை வதைச்சிருக்கார் இல்லையா? சோ அதையெல்லாம் சாமான்யமா செயல்படுத்த முடியாது. அவருடைய ஆற்றலினால் அவர் செயல்படுகிறார். சோ அதனால அவரை நம்மள மாதிரி ஒரு நார்மலான ஒரு நபரா கருதக்கூடாது. ஆத்ம மாயையா இல்லையா? சோ அந்த ஒரு நிலையில இருந்து செய்யறார் கிருஷ்ணர் பரபிரம்மம். ஐ திங்க் நான் இதோட நிறுத்துறேன். மாதாஜி இருங்க, இன்னைக்கு இதோட நிறுத்துறேன் நானு. ஓகே மாதாஜி, அடுத்த வாரம் இதை கண்டினியூ பண்ணலாம். ஏன்னா இது பெரிய சாப்டர், இது முடியாது. அடுத்த வாரம் முடிச்சிடும். ஓகே, 4 பேஜ் இருக்கு. ஓகே, அடுத்த வாரம் முடிக்கலாம். ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு நிறைய உங்களுக்கு அந்த எக்ஸாம்பிள்னால லேட் ஆயிடுச்சு, இல்லைன்னா முடிச்சிருக்க முடியும். நோ இஷ்யூஸ். ஆனா நிறைய விஷயம் புரிஞ்சாதான் நீங்க அதை படிக்க முடியும். நான் நிறைய வாட்டி சொல்லி கொடுக்குறேன், ஆனா உண்மையிலேயே உங்களுக்கு எல்லாம் புரியறதா? நான் பாட்டுக்கு சொல்லிட்டே போறேன், அதுக்கப்புறம் உங்களுக்கு புரிஞ்ச மாதிரி இல்லைன்னா, ஏன்னா டவுட்ஸ் எல்லாம் நீங்க நீங்க சொல்றதாலதான் அது புரியறது இல்லை. அங்க படிச்சிருந்தாலும் அந்த அத்தனை நீங்க சொல்றது எல்லாமே எங்களுக்கு விளக்க தெரியல. நீங்க சொன்னதுக்கு அப்புறம் அதை படிச்சப்போ புரியுது மாதாஜி. நல்லா புரியுது மாதாஜி. நீங்க நல்லா புரியுற மாதிரி தான் சொல்றீங்க மாதாஜி. இல்ல, நாங்க படிச்சுட்டு அப்படியே பிளைண்டா இருக்கிற மாதிரி இருக்கு. அது கிளியரா இல்ல. நீங்க சொல்லும் போது புரியுது. புரியலன்னா எனக்கு டவுட் இருந்தா கேட்டுருங்க. நான் கண்டிப்பா எனக்கு என்ன புரிஞ்சிருக்கோ அதை உங்களுக்கு நான் அப்படியே டிரான்ஸ்ஃபர் பண்ணிடுறேன். சரிங்களா? மெயின்லி கிருஷ்ணர் இஸ் ஹேவிங் தேர் ஓன், அவரே பூரணமானவர், பூர்ணத்துவர், எல்லாத்துலயும் பூர்ணமதா பூர்ணமிதம் இல்லையா? அவரே இல்லையா? பூர்ணத்துல இருந்து தோன்றி நாம எல்லாரும் கூட பூர்ணமா தான் இருக்கும் இல்லையா? அவர் கார்லயும் கண்ணு இருக்கும், கண்ணுலயும் கால் இருக்கும். அந்த மாதிரி நமக்கு அப்படி கிடையாது, நம்மளால உபயோகிக்க முடியாது. சூப்பர் சித்திரலேகா மாதாஜி சூப்பரா சொல்லிட்டாங்க.
Mataji, I am not missing my mom. Okay. Thank you, Mataji. Hare Krishna. Thank you, Mataji. I can Hare see the entire voice, everything. My mom only we knew. Okay, Hare Krishna. Thank you, Mataji. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. டெய்லி உங்களுடைய குரல் எனக்கு எங்க அம்மாவோட ரிலேஷன்ஷிப் இருக்கிற மாதிரி தான் தோணுது. ஓகே, ஹரே கிருஷ்ணா. Thank you, Mataji. Thank you. वंशकल्पदारुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। अनंत कोटि वैष्णव वृंद की जय। नामचर्य हरिदास ठाकुर की जय। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे